உங்க வீக்கெண்டுக்கு ஒரு சூப்பரான ஸ்டார்ட்டர் ரெசிபி சொல்றேன். சிக்கன் மலாய் டிக்கா. இதோட டேஸ்ட்டு சும்மா அல்டிமேட்டா இருக்குங்க. இப்பவே சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா, நீங்க இத ஒரு வாட்டி பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், அடிக்கடி பண்ணணும்னு தோணும். அவ்ளோ டேஸ்டியா இருக்கும். எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. 1/2 கிலோ போன்லெஸ் சிக்கன்ல ஃப்ரெஷ் கிரீம், தயிர் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட், கூடவே கரம் மசாலா, மிளகுத்தூள், உப்பு சேர்த்துக்கோங்க. காஞ்ச வெந்தயக்கீரை 1 டீஸ்பூன், பச்சை மிளகா, கொத்தமல்லி 1 டேபிள் ஸ்பூன், எண்ணெய், லெமன் ஜூஸையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி குடுத்துருங்க. இது அப்படியே ஒரு 30 மினிட்ஸ் மேரினேட் ஆகட்டுங்க. ஒரு சின்ன துண்டு சார்கோல் எடுத்து அத அடுப்புல நல்லா வாட்டிட்டு, இப்ப ஸ்மோக் பண்ணி எடுத்துக்க போறேன். நான் நெய் சேர்த்து ஸ்மோக் பண்றேன். நீங்க பட்டர் கூட ஆட் பண்ணலாம். இது ரொம்பவே ஃப்ளேவர்ஃபுல்லா இருக்குங்க. இப்ப நம்ம சிக்கன பேம்பூ ஸ்கியூவர்ல அரேஞ்ச் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி எல்லாத்தையுமே லைனா அரேஞ்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. தவால 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு, நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்ச சிக்கன சேர்த்து நல்லா 2 சைடும் கோல்டன் ப்ரவுனா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. எக்ஸஸா இருக்க மேரினேஷனையும் இதுல அப்ளை பண்ணி நல்லா சூப்பரா இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரவுனா குக் பண்ணி எடுத்தீங்கன்னு வைங்களேன், உங்களோட மலாய் டிக்கா ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பா சேவ் பண்ணி வச்சுட்டு ட்ரை பண்ணுங்க. என்ஜாய் பண்ணுங்க.